அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஐஸ்வர்யா அகாடமி. இந்த வீடியோவில் நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் டாபிக் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது என்ன? சம் அமௌண்ட் வந்து ரிட்டர்னாக கிடைக்கிறது. அந்த ரிட்டர்ன் அப்படிங்கிறது நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம பேங்க்கில் போயிட்டு ஒரு டெபாசிட் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது ஒருத்தருக்கு லோன் கொடுக்குறதா இருக்கலாம். ஸோ இது எக்ஸாம்பிளுக்கு இது ரெண்டையும் நம்ம கன்சிடர் பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு அமௌண்ட் கிடைக்கும் இல்லையா, அதை தான் நம்ம இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம டே டு டே லைஃப்பில் இன்ட்ரெஸ்ட் வந்து பலவிதமாக நம்ம ரெப்ரசன்ட் பண்ணியிருப்போம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ₹1 வட்டி, சில இடங்களில் ₹1 வட்டி, ₹2 வட்டின்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் 1 பைசா வட்டி, 2 பைசா வட்டின்னு சொல்லுவாங்க. சில நம்ம படத்தெல்லாம் பார்த்துருப்போம், ராக்கெட் வட்டி, மீட்டர் வட்டி, அந்த மாதிரிலாம் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுவோம் இல்லையா. அது எல்லாமே நம்ம டே டு டே லைஃப்பில் ரெப்ரசன்ட் பண்ணுறது. பட் யூனிவர்சலாக எல்லா ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்லையும் நமக்கு 2 விதமான இன்ட்ரெஸ்ட்டை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒன்று என்னென்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், இன்னொன்று காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேட் பண்ணுறதுக்கு என்னென்ன காம்பனன்ட் நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ ஒரு இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட் நமக்கு என்ன தேவைப்படும்னா பிரின்சிபல்னால் என்ன? இப்போ ஒரு அமௌண்ட் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அல்லது கடன் கொடுக்குறீங்க, இதுதான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், பிரின்சிபல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு நமக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இப்போ பேங்க்கில் போய்ட்டு நம்ம டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம யூஸ்வலாக என்ன கொஷின் கேட்போம், எவ்வளோ வட்டி, எத்தனை % வட்டி அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா. எப்பயுமே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு தான் பேங்க் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. நம்ம நிறையா ஒரு ஆட் பார்த்துருக்கலாம், ஒரு பேங்க்குள்ளே போனோம் அப்படின்னா ஒரு லேபிள் மாதிரி ஏதாவது பார்த்துருக்கலாம் இல்லையா. அதில் எல்லாமே பாருங்கள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் P.N போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பர் ஆனம். எப்பயுமே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூஷன் எதில் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க? பர் ஆனம்க்கு நமக்கு ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. தேர்டு என்ன தேவைப்படும் அப்படின்னா டேர்ம். நம்ம ஒரு டெபாசிட் பண்ணுறோம் அல்லது கடனுக்கு வாங்குகிறோம், கடன் கொடுக்குறோம், எதுவாக இருந்தாலுமே நம்ம ஒரு டேர்ம் எவ்வளோ டைம் பீரியடுக்கு அதை நம்ம லோன் ஆர் டெபாசிட் நம்ம மெயின்டைன் பண்ணுறோங்கிறது இருக்குது. ஸோ பிரின்சிபலுங்கிற அந்த அமௌண்ட்டை எந்த லெட்டர் யூஸ் பண்ணி ரெப்ரசன்ட் பண்ணுவோம்னா P. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எப்பயுமே R%. ஸோ அந்த டேர்ம் அந்த டைம் சொன்னாலே அது எப்பயுமே வந்து என்னங்கிற வேர்டை வச்சு தான், லெட்டருங்கிறத வச்சு தான் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இயர் அண்ட் மந்தில் இருக்கும். இயர் ஆர் மந்த் ஆர் இயர் அண்ட் மந்த். ஸோ சில இடங்களில் இயர் மட்டும் ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாங்க, சில இடங்களில் இயர் அண்ட் மந்த் ரெண்டையும் ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாங்க. ரைட்டா? ஸோ நெக்ஸ்ட்டு இதை பேஸ் பண்ணி தான் நம்ம எதை கால்குலேட் பண்ண முடியும், இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத கால்குலேட் பண்ண முடியும். ரைட்டா? இப்போது இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேட் பண்ணுறதுக்கு பிரின்சிபல் தேவை, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னங்கிறது தேவை, எவ்வளோ டியூரேஷன் அப்படிங்கிறது தேவை ஃபஸ்ட்டு. செகண்ட் இப்போ நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ ரெண்டுத்துலேயுமே நமக்கு பிரின்சிபல் இருக்கும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், டியூரேஷன் இருக்கும். அப்படின்னா என்ன நமக்கு டிஃப்ரென்ஸுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரின்சிபல் அப்படிங்கிறது நெவர் சேஞ்ச். இப்போது இந்த இடத்துல டியூரேஷன் வந்து உங்களுக்கு எவ்வளோ டைம் வேணாலும் இருக்கலாம். ஒரு அமௌண்ட்டை நீங்கள் 5 வருஷத்துக்கோ 10 வருஷத்துக்கோ 15 வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணலாம். ஸோ டியூரேஷன் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். பட் எந்த டியூரேஷனாக இருந்தாலும் உங்களுக்கு பிரின்சிபல் என்ன ஆகாது, சேஞ்ச் ஆகாது. அதுவே காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் பிரின்சிபல் என்ன ஆகும்னா எவ்ரி இயர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு மேஜர் டிஃப்ரென்ஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும். ஸோ பிரின்சிபலை பேஸ் பண்ணி நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்குது இல்லையா, இன்ட்ரெஸ்ட் நெவர் சேஞ்ச். ஸோ ஒரு வருஷம் நமக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதோ அதுதான் த்ரூ அவுட் லைஃப் கிடைக்கும். பட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் இன்ட்ரெஸ்ட் என்ன ஆகிட்டு இருக்கும் அப்படின்னா எவ்ரி இயர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா பிரின்சிபல் மாறுது, அதனால் இன்ட்ரெஸ்ட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இங்கே பிரின்சிபல் மாறலை, அதனால் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. ஸோ எவ்வளோ டியூரேஷன் ஆனாலும் சரி, இதுதான் நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உண்டான மேஜர் டிஃப்ரென்ஸு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட பேசிக்ஸ் அண்ட் அதோட சம்ஸ் நம்ம பார்க்கலாம். சரியா? ஸோ ஃபஸ்ட் சம்மில் என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்கள். வாட் அமௌண்ட் எ மேன் வுட் ஹாவ் ரிசீவ்ட் ஆன் எ பிரின்சிபல் ஆஃப் 4,000 ஆஃப்டர் 2 years சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அட் ரேட் ஆஃப் 5% பர் ஆனம். ஸோ ஒருத்தன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறான், இன்வெஸ்ட் பண்ணுறான். எவ்வளோ அமௌண்ட்டு? 4,000. ஸோ அதை நம்ம பிரின்சிபலாக எடுத்துக்கணும். ஸோ எவ்வளோ வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறான்னு பார்த்தா 2 years. அதே சமயம் எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு பார்த்தோம் அப்படின்னா 5%. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எப்பயுமே பர் ஆனம் இல்லையா. இப்போ என்ன நம்ம கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா வாட் அமௌண்ட் வுட் மேன் ஹேவ் ரிசீவ்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? டோட்டலாக அவன் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ வந்து அவனுக்கு ரிட்டர்ன் கிடச்சிருக்கும். இந்த டோட்டல் அப்படிங்கிறது எப்பயுமே பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ரெண்டும் சேர்ந்தது தான் டோட்டல்.
ஸோ கொஷினில் இன்ட்ரெஸ்ட் மட்டும்னா வாட் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் ஹி வுட் கெட்னு கொடுத்துருப்பாங்க. பட் இங்கே என்ன கொடுத்துருக்கோம்? டோட்டல் அமௌண்ட் இல்லையா? இதை வந்து நம்ம 3 விதமாக சால்வ் பண்ண போகிறோம். ஒன்று ஃபார்முலா யூஸ் பண்ணி, செகண்ட் ஒன்று இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் யூஸ் பண்ணி சால்வ் பண்ண போகிறோம், தேர்டு என்ன அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் யூஸ் பண்ணி சால்வ் பண்ண போகிறோம். ஸோ இந்த 3 மெத்தடுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ ஃபார்முலா மெத்தட் அப்படின்னா என்னென்னா, ஸோ SI is equal to PNR/100. ஸோ இது ஜஸ்ட் பிரின்சிபல் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 4000 நம்பர் ஆஃப் இயர்ஸ் எவ்வளோ இருக்குது? 2 years இன்டூ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன? 5/100. ஸோ இதை சால்வ் பண்ண என்ன கிடச்சிரும்? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் மட்டும் என்ன அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் நமக்கு என்ன தேவை? பிரின்சிபல். அப்போ இங்கே என்ன வேல்யூ கிடைக்குதோ இன் டோட்டல் தேவை. அப்போது இந்த இன்ட்ரெஸ்ட்டோட எதை ஆட் பண்ணிக்கணும்? பிரின்சிபல் ஆட் பண்ணால் நமக்கு ஃபைனல் ஆன்சர் கிடைக்கும். இப்போ இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு இந்த இடத்துல நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அதில் 5% தான் நமக்கு ஒரு வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் இல்லையா? அப்போது 4000ஓட 5% என்ன 500 பண்ணுவோம். 4000ஓட 10% வந்து 400. ஸோ அப்போ 5% என்னவாக இருக்கும்? 200 இருக்கும். ஸோ ஒரு வருஷத்துக்கு நமக்கு 200 அப்படின்னா அப்போ 2 வருஷத்துக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் எவ்வளோ கிடைக்கும்? 400 கிடைக்கும். ரைட்டா? அடுத்தது இப்போ இதுவே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வச்சு கால்குலேட் பண்ணுறப்போ ஒரு வருஷத்துக்கு நமக்கு 5% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அப்போ 2 வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்? 10% கிடைக்கும். நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமோ அதில் 10% தான் நமக்கு டோட்டல் இன்ட்ரெஸ்ட் ரிட்டர்ன். அப்போது 4000ஓட 10% என்ன? 400. அப்போது இன்ட்ரெஸ்ட் மட்டும் 400 கிடைக்கிது. இப்போ பிரின்சிபல் 4000 இருக்குது. அப்போ டோட்டலாக எவ்வளோ வரும்? 4400 வரும். ஸோ இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை ஃபார்முலா மெத்தட், இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் மெத்தடு, தென் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், இந்த 3 மெத்தடை சால்வ் பண்ணலாம். சால்வ் பண்ணுறப்போ நமக்கு 3 மெத்தடும் தெரிஞ்சுக்கணும். எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதை பேஸ் பண்ணி நம்ம கொஷின்ஸ் பேஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். சரியா? செகண்ட் சம் பாருங்கள். அனில் இன்வெஸ்டட் an amount for 3 years at a simple interest rate of 9% per annum. He got an amount of 19,050 at end of 3 years. What principal amount did he invest? ஸோ அப்போ இந்த இடத்துல அனில் அப்படின்றவன் ஒரு அமௌண்ட், அந்த அமௌண்ட் என்னென்னு தெரியல, அதை நம்ம என்னவா எடுத்துக்கணும்? இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டை பிரின்சிபலாக எடுத்துக்கணும் இல்லையா? அந்த அமௌண்ட்டை 3 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறான். ஸோ நம்பர் ஆஃப் இயர்ஸ் என்ன? 3. எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு பார்த்தோம் அப்படின்னா 9% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறான். இவனுக்கு டோட்டலாக என்ன கிடைக்கிது அப்படின்னா 19,050 ருபீஸ் கிடைக்கிது. இது டோட்டல். அப்போ டோட்டலுங்கிறது என்ன? பிரின்சிபல் ப்ளஸ் 3 வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் இல்லையா? இதை சேர்த்தா எவ்வளோ வருது? 19,050 ருபீஸ் வருது அப்படின்னா அப்போது பிரின்சிபல் அமௌண்ட் என்ன அப்படிங்கிறது தான். ஸோ இது எப்படி நம்ம சால்வ் பண்ணலான்னா பாருங்கள். இந்த இடத்துல நான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மெத்தட் வச்சு நான் சால்வ் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை பர்சன்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு? 9% இல்லையா? அப்போ 3 வருஷத்துக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எத்தனை பர்சன்ட் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா 27%. ஸோ இன்ட்ரெஸ்ட் மட்டும் பிரின்சிபலில் 27% நமக்கு கிடச்சிருக்கும். எப்பயுமே இன்ட்ரெஸ்ட்டுக்கு பேஸ் வந்து என்னது? பிரின்சிபல் தான். ஸோ பிரின்சிபல் எப்பயுமே நம்ம 100% எடுத்துக்கணும். அப்படி பார்க்குறப்போ பிரின்சிபல் நமக்கு 100%, இன்ட்ரெஸ்ட் நமக்கு 27%. அப்போ டோட்டலாக நமக்கு ரிட்டர்ன் எவ்வளோ வந்திருக்குன்னு அர்த்தம்? 127%. சரியா? அப்போ அந்த 127%ஓட வேல்யூ தான் 19,050. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? அப்போ 100%ஓட வேல்யூ என்ன? இது எப்படி கண்டுபிடிக்கலாம்? 19,050-ஐ 127ஆல் டிவைட் பண்ணிவிட்டு இன்டூ 100ஆல் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ரைட்டா? ஸோ இதை கட் பண்ணோம் அப்படின்னா ஸோ பிரின்சிபல் எவ்வளோ வருது நமக்கு? 15,000 வருது. ஸோ ஆன்சர் 15,000. இதே ஃபார்முலா வச்சு போட்டால் எப்படி போட்டிருக்கணும்? டோட்டல் இஸ் ஈக்குவல் டு P ப்ளஸ் PNR/100 இல்லையா? ஸோ இந்த இடத்துல பியை காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா 1 ப்ளஸ் NR/100. ஸோ இதில் சப்ஸ்டியூட் பண்ணியிருந்தாலும் நமக்கு கிடச்சிருக்கும். ஸோ ஃபார்முலா மெத்தட்லையும் போட்டுக்கலாம், இல்லை இந்த சிம்பிள் மெத்தட்லையும் போட்டுக்கலாம். தேர்ட் சம் என்னென்னா, வாட் சம் ஆஃப் மணி வில் அமௌண்ட் டு ₹520 in 5 years and 568 in 7 years. ஸோ ஒரு அமௌண்ட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், அது என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. பட் 5 வருஷம் கழித்து இந்த அமௌண்ட் என்னவா மாறுது அப்படின்னா அப்போது அதோட அர்த்தம் என்ன? டோட்டல் எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னா 520 ருபீஸ் கிடைக்கிது. அதுவே 7 வருஷம் கழித்து நமக்கு எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னா டோட்டலாக 568 ருபீஸ் கிடைக்கிது. ஓகேவா? அப்போது என்ன கொஷின் கேட்குறாங்க? அந்த பிரின்சிபல் என்ன, அந்த சம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்மளோட கொஷின். ஸோ இது எப்படி போடலாம் அப்படின்னா
5 வருஷம் கழிச்சு டோட்டல் அப்படிங்கிறது என்ன பிரின்சிபல் ப்ளஸ் அந்த 5 இயர்ஸுக்கான இன்ட்ரெஸ்ட்டை சேர்த்தது தான் நமக்கு 520. இங்கே 7 இயர்ஸ் கழிச்சு 560 கிடைக்குதுன்னா அதோட அர்த்தம் என்ன பிரின்சிபல் ப்ளஸ் 7 இயர்ஸுக்கான இன்ட்ரெஸ்ட் இதை சேர்த்தது தான் நமக்கு 568. அப்போ இந்த ரெண்டுத்திலுமே பிரின்சிபல் நமக்கு சேஞ்ச் ஆகாது இல்லையா. ஸோ ஒவ்வொரு வருஷம் பிரின்சிபல் அதுவாக தான் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் மட்டும் என்ன இன்ட்ரெஸ்ட்டும் கான்ஸ்டன்ட் தான் ஒரு வருஷத்துக்கு, பட் அது ஆட் ஆகிட்டே இருக்கும் இல்லையா. அப்போது இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வருதுன்னு பார்க்குறப்போ எனக்கு எவ்வளோ வருதுன்னா 48 rupees வருது. இந்த 48 அப்படிங்கிறது என்ன இந்த 2 இயர்ஸுக்கான இன்ட்ரெஸ்ட். இங்கே 5 இயர்ஸுக்கான இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து தான் 520. இங்கே 7 இயர்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து எவ்வளோ வருது 568 வருது. அப்போ 2 இயர்ஸுக்கான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ 48. அப்போ ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வரும் நமக்கு 24 வரும் இல்லையா. அப்போ ஒரு வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் 24 அப்படின்னா இங்கே என்ன பண்ணலான்னா இங்கே 5 இயர்ஸோடு சேர்த்து 520 வருது இல்லையா. அப்போ இதை நான் 5ஆல் மல்டிப்ளை பண்ணேன் அப்படின்னா 24 × 5 120. அப்போ இதோட அர்த்தம் என்ன 5 வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் நம்ம எவ்வளோ வாங்கிட்டு இருப்போம் இன்ட்ரெஸ்ட் ஃபார் 5 இயர்ஸ் வந்து 120 rupees. அப்போ இந்த டோட்டல் 5 வருஷம் கழிச்சு டோட்டலாக 520 rupees வருது அப்படின்னா இப்போ பிரின்சிபல் தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும் இந்த டோட்டலில் இந்த 5 இயர்ஸுக்கான இன்ட்ரெஸ்ட்டை நம்ம மைனஸ் பண்ணிடணும். ஸோ மைனஸ் பண்ண கிடைக்கும் 520 minus 120 is equal to 400. அப்போது பிரின்சிபல் எவ்வளோ வரும் நமக்கு 400 rupees வரும். ஸோ fourth sum பாருங்கள். In what time will 72 become 81 at 6.1/4% per annum simple interest? அப்போது இந்த இடத்துல பிரின்சிபல் என்னென்னா 72 ரூபாய் இல்லையா. ஸோ 72 rupees என்னவா மாறுது அப்படின்னா 81 rupees மாறுது. அப்போ இந்த இடத்துல 72ங்கிறது பிரின்சிபல், 81 அப்படிங்கிறது என்னது டோட்டல். ஏன்னா இதோட சம் வேல்யூ ஆட் ஆகுது. ஸோ சம் வேல்யூ ஆட் ஆகுதுன்னா அது என்ன எடுத்துக்கணும் இன்ட்ரெஸ்ட் இல்லையா. ஸோ டோட்டலாக 81 rupees கிடைக்குது. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா 6.1/4%. அப்போது இங்கே நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் எவ்வளோ டைம் பீரியடில் நமக்கு இந்த அமௌண்ட் வந்து 81 rupees மாறுது, நம்பர் ஆஃப் இயர்ஸ் என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்பர் ஆஃப் இயர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா இதுக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருது 9 rupees. அப்போ இதோட அர்த்தம் என்னென்னா அந்த குறிப்பிட்ட டேர்முக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் நமக்கு எவ்வளோ வந்திருக்கு 9 rupees வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். அதாவது டோட்டல் இன்ட்ரெஸ்ட் இந்த இடத்துல. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் என்னங்கிறத கண்டுபிடிக்கணும் இன்ட்ரெஸ்ட் பர் இயர். அப்போ இன்ட்ரெஸ்ட் பர் இயர் அப்படின்றதோட அர்த்தம் என்னென்னா இந்த 72 rupeesல 6.1/4% எவ்வளோ அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்ட்ரெஸ்ட் பர் ஆனம் சரியா. ஸோ இந்த இடத்துல 72ஓட 6.1/4%. ஸோ இந்த 6.1/4 6.25% நம்ம எடுத்துக்கலாம். ஸோ 72 rupeesோட 6.25%ஓட வேல்யூ என்ன அப்படின்னா 4.5 rupees. இதுதான் ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் பர் இயர். ஸோ இப்போ ஒரு வருஷத்துக்கு 4.5% அப்படின்னா அப்போ இங்கே டோட்டலாக நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு ஒரு வருஷத்துக்கு 4.5 rupees அப்படின்னா நமக்கு டோட்டல் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடச்சிருக்கு 9 rupees கிடச்சிருக்கு இல்லையா. அப்போது அந்த இடத்துல என்ன பண்ணுறேன் டோட்டல் இன்ட்ரெஸ்ட்டு டிவைடட் பை இன்ட்ரெஸ்ட் பர் இயர். ஸோ இஸ் ஈக்குவல் டு 9/4.5. ஸோ ஆன்சர் என்ன வரும் 2. அப்போது நம்பர் ஆஃப் இயர்ஸ் எவ்வளோ 2 years. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் சம் பாருங்கள். A sum of money at simple interest triples to itself in 15 years. It will become 5 times of itself in how many years? ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு அமௌண்ட்டை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், அது எவ்வளோ அப்படின்னு நமக்கு தெரியல ரைட்டா. ஸோ தெரியாதப்போ அந்த அமௌண்ட்டை நான் என்னவாகவே எடுத்துக்கிறேன் அப்படின்னா பி அப்படிங்கிற லெட்டரை வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ அது என்னவா மாறுதுன்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் நமக்கு டோட்டலாக எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னா ட்ரிப்பிள்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் 3p. இங்கே நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமோ அதோட 3 மடங்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல லெட்டரை வச்சு எடுக்காமல் நான் என்ன பண்ணிக்கிறேன் கால்குலேஷன் ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டை 100 அப்படின்னு அசம்ஷன் எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல நம்ம அசம்ஷன் எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அப்போ நான் 100 rupees நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அப்போ எவ்வளோ ரிட்டர்ன் வந்திருக்கும் 300 rupees நமக்கு ரிட்டர்ன் வந்திருக்கும் இல்லையா. அப்போது இந்த 300 rupees வரதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குது 15 years நமக்கு டைம் எடுக்குது. அப்போது இந்த 15 yearsல நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது ட்ரிப்பிளாக மாறுது அப்படின்னா அப்போ இந்த இடத்துல 5 times மாறுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும். அப்போ இந்த இடத்துல 5 times என்ன அர்த்தம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணது 100 rupeesனா 5 time அப்படிங்கிறதோட அர்த்தம் நான் 500 rupees வரதுக்கு எவ்வளோ டூரேஷன் எடுக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளோட கொஷின் இல்லையா. நான் முன்னே சொல்லியிருக்கேன்
நம்ம பிரின்சிபல் அப்படிங்கிறது எத்தனை வருஷம் ஆனாலும் என்ன ஆகாது, உங்களுக்கு சேஞ்ச் ஆகாது. இந்த இடத்துல நம்ம 100 rupees இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ ஆட் ஆகிட்டு 300 rupees மாறுது, 200. அப்போ இதோட அர்த்தம் என்ன, இந்த 200 வந்து இன்ட்ரெஸ்ட்டு எத்தனை வருஷத்துக்கு, 15 வருஷத்துக்கு. இப்போ இந்த இடத்துல இன்ட்ரெஸ்ட் சேஞ்ச் ஆகுமா, ஆகாது. இங்கேயும் நமக்கு அதே 100 rupees தான். பட் இங்கே நமக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடச்சிருக்கும் அப்படின்னா 400 rupees கிடச்சிருக்கும் இல்லையா. அப்போது 200 rupees இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறதுக்கு எத்தனை வருஷம் டைம் எடுக்குது, 15 years டைம் எடுக்குதுன்னா அப்போ இதோட டபுள் தானே நமக்கு 400. அப்போது இந்த 400 rupees இன்ட்ரெஸ்ட் கிடைக்க நமக்கு எவ்வளோ டைம் எடுக்கும், 30 years டைம் எடுக்கும். ஸோ ஆன்சர் 30 years. இந்த சம்மில் பாருங்கள், ஜான் இன்வெஸ்டட் எ சம் ஆஃப் மணி அட் அன் ஆனுவல் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆஃப் 10%. ஜான் அப்படின்றவன் 10% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறான். ஸோ அட் த எண்ட் ஆஃப் 4 yearsனால் என்ன அர்த்தம், 4 வருஷம் கழித்து அவனுக்கு எவ்வளோ டோட்டல் ரிட்டர்ன் கிடைக்கிது அப்படின்னா 770 rupees கிடைக்கிது. அப்போது எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பான். ஸோ பிரின்சிபல் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளோட கொஷின். ஸோ இதை நம்ம லாஜிக் வச்சு போனோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை பர்சன்ட்டு, 10% இல்லையா. அப்போது 4 வருஷத்துக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் டோட்டலாக பிரின்சிபல் எவ்வளோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கியிருப்பாங்க, 40% இல்லையா. அப்போது பிரின்சிபல் அப்படிங்கிறது டோட்டல் அப்படிங்கிறது பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட். ஸோ அப்போது பிரின்சிபல் 100%, இன்ட்ரெஸ்ட் வந்து 40%. ஸோ டோட்டல் எவ்வளோ கிடச்சிருக்கும் உங்களுக்கு ரிட்டர்னு, 140% கிடச்சிருக்கும். அந்த 140% வேல்யூ தான் 770. அப்போது இந்த 770-ஐ நான் 140ஆல் டிவைட் பண்ணி இன்ட்டு 100ஆல் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடச்சிரும், பிரின்சிபல் என்னங்கிறது கிடச்சிரும். ஸோ இந்த 0 கட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த 77ஐயும் 14ஐயும் நம்ம 7ஆல் கட் பண்ணோம் அப்படின்னா இங்கே 11 times வரும், இங்கே 2 times வரும் இல்லையா. அகெயின் இந்த 2ஐயும் இந்த 10ஐயும் கட் பண்ணால் 5. ஸோ 11 × 5 55 இங்கே ஒரு 0 இருக்குது. ஸோ ஆன்சர் என்ன, 550. அப்போ எவ்வளோ பிரின்சிபல் இருக்குது, 550 rupees பிரின்சிபல் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட பேசிக் சம்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஐஸ்வர்யா அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.